Dear students, first chapter's theorems konjam paakalam. If a square matrix has only one inverse, then it is unique. Or a square matrix ku ore or inverse na irukum abingiradha nam prove panni kaamikkanum. Let A be a square matrix of order n. Square matrix A inverse possible. A inverse exists. Now, we can do what we can do. We can consider two inverses. If possible, B and C be two inverses of A. If we can do that, we can do that. B, C, A is two inverses. B is A inverse. The result a inverse is equal to a inverse a is equal to I. Appo a inverse irukkadathula b kudupom. AB is equal to BA is equal to I. Appo b a oda inverse a irunda. Next, if c is inverse of a, c ingiradhu a oda inverse a irundichu appdin sonna inda a inverse irukkadathula c kudupom. AC is equal to CA equal to I. Idha first equation ah consider panikalam, idha rendavathu equation ah consider panikalam. Ipo edho oru element edupom, let b. B நம்ம எப்படி எழுதிக்கலாம்னா B into I எழுதிக்கலாம். ஏன்னா ஒரு மேட்ரிக்ஸ் ஒரு ஐரண்ட் எலிமெண்ட் மல்டிப்ளை பண்ணா ஐரண்ட் மேட்ரிக்ஸ் மல்டிப்ளை பண்ணா அதே மேட்ரிக்ஸ் தான் வரும். நீங்க C னு கூட வச்சு ஆரம்பிக்கலாம். B I னு எழுதிட்டோம். அடுத்த ஸ்டெப்ல B into இந்த I இருக்கிற இடத்துல AC னு கொடுக்கலாம். நெக்ஸ்ட் யூசிங் அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டி B யும் A யும் சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ B ஓட வேல்யூல அதுவும் I தான். அப்ப I into C is equal to C. I into C equal to C னு வரும். அப்ப நம்ம எதில ஆரம்பிச்சிருக்கோம்? B ல ஆரம்பிச்சி C ல முடிச்சிருக்கோம். அப்ப B யும் C யும் ஈக்குவல் தான். சோ இன்வர்ஸ் இஸ் யூனிக். இங்க IC is equal to C னு எழுதிங்க. Let A be square matrix of order n. A inverse exists if and only if A is non-singular. Rendu da prove pannanum. A inverse exists ana idu non-singular nu kaamikkanum. Non-singular ah irundha A inverse exists nu kaamikkanum. Namma first A inverse exists nu solliduvom. A inverse exists ah irundhuchu appdi sonna A inverse or matrix ku irundhuchuna indha result. A inverse is equal to A inverse A is equal to I. Taking determinant value, then we get determinant of A inverse. இது தனியா நாம பிரிச்சுக்கலாம். determinant of A into determinant of A inverse. இதோட ரிசல்ட் என்ன அப்படினு சொன்னா I. I ஓட determinant value வந்து 1. 1ங்கிறது ஒரு நம்பர். ஒரு நம்பர்ங்கிறது நான் சிங்குலர் மேட்ரிக்ஸ்க்கு மட்டும் தான் வரும். இப்போ ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட்னு சொல்லிச்சு. ஏ இன்வர்ஸ் எக்ஸிஸ்ட்னு சொல்லி நான் சிங்குலர்னு சொல்லிட்டோம். கான்வர்ஸ்லி ஏ நான் சிங்குலர்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏ நான் சிங்குலராக இருந்தால் டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ ஈக்குவல் டு ஜீரோ, நாட் ஈக்குவல் டு ஜீரோ. டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ நாட் ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ ஏ இன்ட் அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ, அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ இன்ட் ஏ ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்ட் ஐ என். ஐடென்டி மேட்ரிக்ஸ் ஆஃப் ஆர்டர் என் ஒரு ரிசல்ட். இது டிவைடட் பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ. இந்த ஈக்குவேஷன் ஃபுல்லாக டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏயால் டிவைட் பண்ணிவிடுவோம். A into 1 by determinant of A into HA, 1 by determinant of A into HA, A that is equal to determinant of A cancel ஆயிடும். இந்த 1 by determinant of A into HAங்கிறது A inverse ஓட வேல்யூ. 1 by determinant of A into HAங்கிறது A inverse ஓட வேல்யூ. அப்போ A inverse is equal to A inverse A is equal to I னு வரும். Therefore A inverse is equal to 1 by A HA. இன்வர்ஸ் ஆஃப் ஏ இஸ் ஏ இன்வர்ஸ். அப்போ ஏயோட இன்வர்ஸ் வந்து ஏ இன்வர்ஸ். ஏ இன்வர்ஸ் இருக்கிற இடத்துல எனக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் 1 பை டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ இன்ட்டு அஜிஏ. இது ஏ இன்வர்ஸாக இருந்தால் தான் ஆன்சர் வந்து ஐன்னு கிடைக்கும். அதனால் இது ஏ இன்வர்ஸாக நம்ம அசியூம் பண்ணிடுறோம். தர்ஃபோ ஏ இன்வர்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1 பை டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ இன்ட்டு அஜிஏ. தட் மீன்ஸ் இன்வர்ஸ் ஆஃப் ஏ இஸ் ஏ இன்வர்ஸ். இஃப் ஏ இஸ் நான் சிங்குலர், தென் determinant of A inverse is equal to 1 by determinant of A.
given a is non singular non singular ah irundha adoda determinant value not equal to 0 not equal to 0 ah irundha a inverse kedaikum ipo a inverse that is equal to a inverse a is equal to I ingra value idu full ah adukku nama determinant value kandupidikalam kandupidichittu idha split pannuvom determinant of I oda value vandu 1 1001 ku cross multiply panta 1 appo determinant of a inverse is equal to 1 but determinant of a inverse is equal to 1 by in the determinant of a inga divide pannidalam 1 by determinant of a next transpose of a inverse is equal to transpose of a inverse a that is equal to transpose of I transpose of ab ki formula transpose of b transpose of a ab power t equal to b power t a power t appa a inverse transpose idu apdiye inga eduthu ezhudirken inda a inverse transpose inda rule apply panikalam adhaadu renda term first varanum b power t adhaadu a inverse power t adutha a power t that is equal to a power t a inverse power t that is equal to identity matrix ku transpose edutha adhe dhaan varum inda a power t oda pakkathula edho onnu multiply pannirundha I kedaikudhu appo inda a power t oda inverse dhaan idhu idhu inverse ah irundha mattum dhaan multiply pandrappa namakku enna kedaikum I kedaikum therefore inverse of a power t adhaadu transpose of a equal to a inverse power t இத மேத்தமேட்டிக்கலா நம்ம எப்படி எழுதிக்கணும்னா இன்வர்ஸ் ஆஃப் a பவர் t ஏ a பவர் t பவர் -1 is equal to a இன்வர்ஸ் பவர் t லெட் லாம்டா இஸ் நான் சிங்குலர் மேட் நான் ஜீரோ ஸ்கேலர் அத போன ரிசல்ட்ல a இருக்கிறதெல்லாம் லாம்டா கொடுத்துறலாம் லாம்டா a கொடுத்துருங்க ஒரு கான்ஸ்டன்ட்டால மல்டிப்ளை பண்ணி காமிச்சிரோம் இப்ப லாம்டா a 1 லாம்டா a இன்வர்ஸ் समथिंग தட் இஸ் ஈக்குவல் டு I இப்போ இந்த லாம்டா a ஓட இத மல்டிப்ளை பண்றப்போ நமக்கு I கிடைக்குது அப்ப கட்டாயமா இந்த 1 லாம்டா a இன்வர்ஸ்ங்கறது இந்த லாம்டா a ஓட இன்வர்ஸ் சோ இன்வர்ஸ் ஆஃப் லாம்டா a இஸ் ஈக்குவல் டு 1 லாம்டா a இன்வர்ஸ் இத மேத்தமேட்டிக்கலா நம்ம எப்படி எழுதுவோம் லாம்டா a பவர் -1 இஸ் ஈக்குவல் டு 1 லாம்டா a இன்வர்ஸ்னு எழுதுவோம் ரிவர்சல் ஆஃப் ஆர் இன்வர்சஸ் இஃப் a and b ஆர் நான் சிங்குலர் மேட்ரிசஸ் ஆஃப் சேம் ஆர்டர் then product ab is also non singular and ab inverse is equal to b inverse a inverse non singular matrices nu sonnadanaala determinant of a not equal to 0 determinant of b not equal to 0 id rendume not equal to 0 varunda already namakku or result theriyum determinant of ab equal to determinant of b idhum 0 kedaiyadhu idhum 0 kedaiyadhu appo id rendai multiply pannaala idhu 0 varadhu appo 0 vallanaala idhu non singular matrix therefore ab is non singular இப்போ ab ஓட b இன்வர்ஸ் a இன்வர்ஸ போஸ்ட் மல்டிப்ளை பண்ணுவோம் இந்த ab ஓட b இன்வர்ஸ் a இன்வர்ஸ மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் i னு வந்துச்சுனா இந்த b இன்வர்ஸ் a இன்வர்ஸ்ங்கறது ab ஓட இன்வர்ஸா இருக்கலாம் ab யையும் b இன்வர்ஸ் a இன்வர்ஸையும் மல்டிப்ளை பண்ணுவோம் a-ஐ தனியா எடுத்துட்டு இந்த b யையும் b இன்வர்ஸையும் சேர்த்துறோம் இந்த b இன்வர்ஸ்ங்கறது i இப்போ இந்த a * i வந்து a ஐடென்டி மேட்ரிக்ஸோட ஒரு மேட்ரிக்ஸை மல்டிப்ளை பண்ணால் அதே தான் நெக்ஸ்ட்டு ஏ இன்ட்டு ஏ இன்வர்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஐன்னு வந்துடும் இது ஃபஸ்ட் ஈக்குவேஷனாக கன்சிடர் பண்ணிடலாம் இப்போ போஸ்ட் மல்டிப்ளை பண்ண மாதிரி ப்ரீ மல்டிப்ளை பண்ணுவோம் பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ் இன்ட்டு ஏபி பி இன்வர்ஸ் இந்த ஏ இன்வர்ஸையும் ஏயும் சேர்த்துரு இந்த ஏ இன்வர்ஸையும் ஏயும் சேர்த்தா ஐ ஐ இன்ட்டு பி பி அப்போ பி இன்வர்ஸ் பி இஸ் ஈக்குவல் டு ஐ இது செகண்ட் ஈக்குவேஷன் ஃப்ரம் ஒன் அண்ட் டூ இப்போ பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ் ப்ரீ மல்டிப்ளை பண்ணாலும் ஏபியோட ப்ரீ மல்டிப்ளை பண்ணாலும் போஸ்ட் மல்டிப்ளை பண்ணாலும் ஆன்சர் ஐன்னு கிடைக்குது அப்போ கட்டாயமாக பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸுங்கிறது ஏபியோட இன்வர்ஸ் இது மேத்தமெட்டிக்கலாக நம்ம எப்படி எழுதுவோம் ஏபி இன்வர்ஸ் இஸ் ஈக்குவல் டு பி இன்வர்ஸ் ஏ இன்வர்ஸ்னு எழுதுவோம் இஃப் ஏ இஸ் நான் சிங்குலர் ஸ்கொயர் மேட்ரிக்ஸ் ஆஃப் ஆர்டர் என் தென் adjoint of a inverse is equal to adjoint of a inverse the adjoint of whole inverse is equal to adjoint of a inverse is equal to 1 by determinant of a into a non singular matrix ங்கறதனால determinant of a not equal to 0
ஏ இன்வெர்ஸோட ஃபார்முலா 1 பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்ட்டு அட்ஜே. அடுத்த ஸ்டெப்பில் இந்த டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிவிடுவோம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்வெர்ஸ் இஸ் ஈக்குவல் டு அட்ஜே. இதுதான் நான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். அட்ஜே இஸ் ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்ட்டு ஏ இன்வெர்ஸ். டேக்கிங் இன்வெர்ஸ் ஆன் போத் சைட்ஸ், ரெண்டு பக்கமும் இதுக்கு இன்வெர்ஸ் எடுப்போம். அப்போ அட்ஜே ஹோல் பவர் மைனஸ் ஒன், டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்வெர்ஸ் ஹோல் பவர் மைனஸ் ஒன். இது ஏபி பவர் மைனஸ் ஒன்னுங்கிற ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போது ஏபி பவர் மைனஸ் ஒன்னா ஏபி இன்வெர்ஸுக்கு நம்ம எப்படி எழுதிக்கோம், பி இன்வெர்ஸ் ரெண்டாவது தான் ஃபர்ஸ்ட் வரும். அப்போ ஏ இன்வெர்ஸ் இன்வெர்ஸ் ஃபஸ்ட் வந்துடும், பி இன்வெர்ஸ் ஏ இன்வெர்ஸ்க்கு பதிலாக டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்வெர்ஸ்னு வந்துடும். ஏ இன்வெர்ஸ் இன்வெர்ஸுங்கிறது ஏ இன்வெர்ஸுக்கு இன்வெர்ஸ் கண்டுபிடிச்சின்னா அது ஏன்னு கிடைக்கும். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்வெர்ஸை நம்ம 1 பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏன்னு எழுதிக்கலாம். இது எப்படி வந்ததுங்கிறதுக்கு இங்கே இந்த ரிசல்ட் எழுதி காமிச்சிருக்கேன். ப்ரூவ் தட் டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ ஹோல் பவர் என் மைனஸ் ஒன். த ரிசல்ட் ஏ இன்ட்டு அட்ஜிஏ, அட்ஜிஏ இன்ட்டு ஏ ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்ட்டு ஐ. டேக்கிங் டிட்டர்மினன்ட் வேல்யூ ஃபார் த ரிசல்ட், இந்த ரிசல்ட்டுக்கு ஃபுல்லாகும் டிட்டர்மினன்ட் வேல்யூ கண்டுபிடிப்போம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்ட் அஜிஏ தட் இஸ் ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் அஜிஏ இன்ட்டு ஏ தட் இஸ் ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் டிட்டர்மினன்ட் ஏ ஐஎன். இதை ஸ்பிளிட் பண்ணிக்கலாம், டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ டிட்டர்மினன்ட் ஆஃப் அஜிஏ. இதை எடுத்து சால்வ் பண்ணிக்கலாம், இதை எடுத்து சால்வ் பண்ணிக்கலாம். நான் இந்த ஃபஸ்ட் டைம் எடுத்து சால்வ் பண்ணியிருக்கேன். தட் இஸ் ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பவர் என் ஆஃப் ஆர்டர் என்னுங்கிறதுனால. அடுத்த ஸ்டெப்பில் டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏயே இங்கே டிவைட் பண்ணிடலாம். டிவைட் பண்ணிட்டீங்கன்னா டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ ஹோல் பவர் என் டிவைடட் பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ ஹோல் பவர் ஒன். பேஸ் ரூல் அப்ளை பண்ணிங்கன்னா இது டிவிஷனில் இருக்குது, அதனால் பவரை மைனஸ் பண்ணிக்கலாம். டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பவர் என் மைனஸ் ஒன். நெக்ஸ்ட் ப்ரூவ் தட் அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ ஈக்குவல் டு ஏ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பவர் என் மைனஸ் டூ இன்ட்டு ஏ. டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ நாட் ஈக்குவல் டு ஜீரோ. தர் இஸ் லெட் அஸ் கன்சிடர் டிட்டர்மினன்ட் ஆஃப் பி நாட் ஈக்குவல் டு ஜீரோ. நாமளாக ஒரு மேட்ரிக்ஸை கன்சிடர் பண்ணிக்கலாம், பிங்கிற மேட்ரிக்ஸ். பிங்கிற மேட்ரிக்ஸ் வந்து நாட் ஈக்குவல் டு ஜீரோ, அதாவது நான் சிங்குலர், அதோட டிட்டர்மினன்ட் வேல்யூ. அப்போ ஃபார்முலா வந்து பி இன்ட்டு அட்ஜாயின்ட் ஆஃப் பி, அட்ஜாயின்ட் ஆஃப் பி இன்ட்டு பி ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் பி இன்ட்டு ஐஎன். இந்த பி இருக்கிற இடத்துல அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ கொடுப்போம். கொடுத்தாச்சு. ஏற்கனவே இந்த டிட்டர்மினன்ட் ஆஃப் அட்ஜாயின்ட் ஆஃப் ஏயோட ரிசல்ட் இப்போ லாஸ்ட்டாக பார்த்தோம், டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பவர் என் மைனஸ் ஒன்னு. அந்த ஈக்குவேஷனில் ப்ரீ மல்டிப்ளை பை ஏ ஆன் போத் சைட்ஸ், ஏ எல்லாம் முன்னாடி மல்டிப்ளை பண்ணுவோம். இப்போ இந்த ஏ இன்ட்டு அஜிஏங்கிறது டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்ட்டு ஐஎன்ங்கிறது ரிசல்ட். இந்த ஏ இன்ட் அஜிஏங்கிறது டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ இன்ட்டு ஐஎன். அடுத்தது அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ தட் இஸ் ஈக்குவல் டு ஏ இன்ட் டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பவர் என் மைனஸ் ஒன் ஐஎன். இந்த ஐஎன்னும் இந்த ஐஎன்னும் கேன்சல் ஆகிடும். அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ மட்டும் வச்சுட்டு இந்த டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ டிவைட் பண்ணிடலாம். அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பவர் என் மைனஸ் ஒன் டிவைடட் பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ, இதை டிவைட் பண்ணுறதுனால இன்ட்டு இங்கே ஒரு ஏ. இங்கே டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏயோட பவரில் ஒன்று இருக்குது. பேஸ் ரூல் அப்ளை பண்ணிங்கன்னா டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ ஹோல் பவர் என் மைனஸ் டூ இன்ட்டு ஏ. தேர்ஃபோர் அட்ஜாயின்ட் ஆஃப் ஏ ஈக்குவல் டு டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ பவர் என் மைனஸ் டூ இன்ட்டு ஏ. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். இந்த தியரம்ஸை நோட்டில் காப்பி பண்ணி எழுதி பாருங்க, டெஸ்ட்டாக எழுதி பாருங்க. டெஸ்ட்டாக எழுதி பார்த்ததை சப்மிட் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.